ஹலோ காய்ஸ், நாங்கள் இன்றைக்கி பார்க்குறது வந்து இந்த சென்ட்ரிஃபியூகல் வாட்டர் சில்லர் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இல்லை ஃபங்க்ஷன் எப்படி, இல்லை சைக்கிள் எப்படி இதாகுது. இப்போ முன்னுக்கு எங்களோட விளங்குறது வந்து வெப்ரேட்டர். இது வெப்ரேட்டரில் இருக்கிற வெப்பர் வந்து சக்ஷன் வழியாக கம்ப்ரஸர் உள்ளுக்கு போகும். கம்ப்ரஸர் உள்ளுக்கு எவ்வளவு போகணுன்றதை டிசைட் பண்ணுறது வந்து இந்த பிஆர்வி தான். இந்த பிஆர்வி ஆக்சுவேட்டர் தான் இன்லெட் கைட் விண்ட் மாதிரி. பிஆர்வின்னா ப்ரீ ரொட்டேஷன் விண்ட். இதுதான் வந்து டிசைட் பண்ணும் எங்களோட வெப்பரேட்டரில் டெம்பரேச்சரை பொறுத்து. வெப்பரேட்டர்லன்னா எங்களோட அவுட்லெட் லிவிங் சில் வாட்டரில் டெம்பரேச்சரை பொறுத்து இந்த பிஆர்வி எவ்வளோ ஓப்பன் ஆகணும்னு டிசைட் பண்ணணும். இது இப்போ ஆஃபில் இருக்குது இந்த யூனிட் வந்து. அப்போ அந்த டெம்பரேச்சர் ஹையாக இருந்தால் பிஆர்வி மிச்சம் ஓப்பன் ஆகும். டெம்பரேச்சர் டவுனாக இருந்தால் பிஆர்வி ஃபுல்லாக க்ளோஸ் ஆகும். அப்போ வெப்பரேட்டரில் இருக்கிற கேஸால் தான் இங்கே வர தண்ணி சில் வாட்டர் ரிட்டர்னும் சில் வாட்டர் இன்னும் சில் வாட்டர் அவுட்டும். இது அப்போ சில் வாட்டர் இந்த அவுட்டில் இருக்கிற இந்த டெம்பரேச்சரை வச்சு தான் இந்த இதால் தான் இது சென்ஸ் ஆகுற. இது வந்து ஃப்ளோவை பார்க்குறது. அப்போ இன்லைம் வந்து ஒரு சென்சர் ஒன்று. அப்போ இதை வச்சு தான் கால்குலேட் பண்ணுற எவ்வளோ கேஸ் அனுப்பணும். அப்போ வார தண்ணியில் இருக்கிற ஹீட்டை தான் வெப்பரேட்டரில் வந்து ஈக்கிற லிக்விட், வெப்பரேட்டருக்கு என்டர் ஆகுறது வந்து லிக்விட் தான். அப்போ அதுதான் அதை வந்து அப்சர்வ் பண்ணுற, அதில் இருக்கிற ஹீட் அப்சர்வ் பண்ணினோன்னு அதுக்கு பிறகு தான் இது வந்து வெப்பராக மாறுது. வெப்பராக மாறி இது உள்ளுக்கு போகிறது. இப்போ கம்ப்ரஸரால் நடக்கிறது என்னன்னா அதுக்கு பிறகு அதை கம்ப்ரெஸ் பண்ணுறது. கம்ப்ரெஸ் பண்ணி இந்த டிஸ்சார்ஜ் லைன் வழியாக கண்டென்சர் உள்ளுக்கு வரையுது. அப்போ கம்ப்ரெஸ் பண்ணக்குள்ள என்ன ஆகுற, டெம்பரேச்சரும் ப்ரெஷரும் வந்து கூட ஆகுற. அப்போ இது உள்ளுக்கு வர கேஸ் வந்து ஹை டெம்பரேச்சர் ஹை ப்ரெஷர். அப்போ அதை வந்து என்ன செய்கிறேன்னா கண்டென்சர் மோட்டர்லேருந்து கூலிங் டவர்லேருந்து தண்ணி வரையுது. இது வந்து இப்போ என்டர் ஆகிற கூலிங் டவர்லேருந்து தண்ணி, அதே மாதிரி கூலிங் டவர்லேருந்து தண்ணி வெளியாகுறீங்க. அப்போ இதுலேயும் அதே மாதிரி இந்த என்டரில் சென்சர் ஒன்று இருக்குது, அவுட்லேயும் ஒரு சென்சர் ஒன்றும் ஒரு ஃப்ளோ செக் பண்ணுறதுக்கு ஒரு இது ஒன்று இருக்குது சென்சர் ஒன்று. அப்போ இதில் இதால் மெயினாக என்ன நடக்கிறேன்னா இது வந்து இதுக்கு வர கேஸை வந்து கூல் பண்ணுறேன். இந்த தண்ணி வந்து நார்மலாக கூலாக இதுக்கு வாரது வந்து ஹை டெம்பரேச்சர் கேஸுன்றதால இது கூல் ஆகக்குள்ள, இதில் இருக்கிற கேஸ் கூல் ஆகக்குள்ள இது லிக்விடாக மாறுற ஸ்டேட்டஸ் மாறுறது. மாறி இந்த லைன் வழியா இது வந்து இப்போ லிக்விட் லைன். இதுக்கு வந்து நாங்கள் ட்ராப் லிக்விட்னு சொல்கிறோம். இதுலேயும் சென்சர் ஒன்றிக்குது. சரியா? இப்படி வந்து இது மேலால் இன்னைக்கு இப்போ மீட்டரிங் டிவைஸுக்கு எங்கள்ட ஆக்சுவேட்டர் உண்டு, பட்டர்ஃப்ளை வேல்வ் ஒன்றிக்குது. அதால் மறுவா வெப்பரேட்டர் உள்ளுக்கு போகிற இதுதான் இதில் வந்து சைக்கிள். அப்போ இதில் மெயினாக ஃபங்க்ஷன் ஆகிற வந்து இதுக்கு எவ்வளோ கேஸ் போகணும்னு டிசைட் பண்ணுற இந்த பிஆர்வியால். அதுக்கு பிறகு எவ்வளோ இதுள்ளுக்கு லிக்விட் போகணுமென்ற மீட்டரிங் டிவைஸ். இது நார்மலாக எக்ஸ்பென்ஷன் வேல் மாதிரி மற்ற நார்மல் எங்களோட சின்னேசியல் இருக்கிற. அப்போ அது மாதிரி இதில் இருக்கிற வந்து ஆக்சுவேட்டர் ஒன்று இருக்கிறது, பட்டர்ஃப்ளை வேல் ஆக்சுவேட்டர் ஒன்று. அப்போ அது டிசைட் பண்ணுற வந்து எவ்வளோ லிக்விட் இதுள்ளுக்கு அனுப்புகிறேன். அப்போ இங்கே ஒரு லிக்விட் சென்சர் ஒன்று, லெவல் சென்சர் ஒன்று, கண்டென்சர். அப்போ அதுதான் ஹோல்டு பண்ணுற இதில் எவ்வளோ லிக்விடை வைக்கிற கண்டென்சரில் எவ்வளோ அது வெப்பரேட்டருக்கு அனுப்புகிறேன்.
அப்போ இந்த சைக்கிள் வந்து கண்டினியூ நடந்து கொண்டிருக்கிறேன். 2 சைடாலையும் தண்ணி வரும். இந்த விப்ரேட்டருக்கு வர, இந்த கண்டென்சருக்கு வாரது கண்டென்சரில் இருக்கிற ரெஃப்ரிஜரேட்டருக்கு பார்க்க கூலாக இருக்கும். விப்ரேட்டருக்கு வாரது வந்து நார்மலாக விப்ரேட்டரில் இருக்கிற கேஸுக்கு பார்க்க சூடாக இருக்கும். அப்போ விப்ரேட்டரால் வந்து அப்சர்வ் பண்ணுற, கண்டென்சரால் வந்து கண்டென்சேஸ் பண்ணுற. அதுக்கு சரியான பேர் வந்து ஹீட் ரிடக்ஷன் பண்ணுற. கண்டென்சேஷன் ஆகிற வந்து ஹீட் ரிடக்ஷன் ஆகும். அப்போ அந்த சைக்கிள் வந்து கண்டினியூ நடந்து கொண்டிருக்கும். அது அப்போ அது நடுவில் தான் இந்த ஆயில் சப்ளை பண்ணுற, கம்ப்ரஸர் வேலை செய்கிறதுக்கு டெம்பரேச்சரை பார்க்குற, இந்த தண்ணியில் டெம்பரேச்சர், அப்போ இதெல்லாம் அது நடுவில் நடக்கிறது. அப்போ நார்மலாக இப்போ எங்களுக்கு இப்போ இதில் இப்போ பம்ப் வேலை செஞ்சுட்டா இது வந்து எனக்கு ஷேக் ஆகி கொண்டு இருக்கும். அப்போ எங்களுக்கு தெரியும் இதில் ஃப்ளோ ஆகிக்குதுன்னு. அப்போ அது இருந்தால் தான் இந்த சிஸ்டம் வந்து ஒன்றாகும். அப்போ விப்ரேட்டர் நான் இப்போ வந்து போகிறேன் எங்களோட ரன் ஆகிக்கோ 2 சிஸ்டத்தில். அப்போ அந்த ரன் சிஸ்டத்தில் வந்து எங்களுக்கு வேல்யூ பார்க்கல, ஆக்சுவல் வேல்யூ எப்படி போகுது. இப்போ வந்து ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் குறவு, அதனால் வந்து பெரிய லோடு ஒன்று இல்லை, லோடு குறவு. இப்போ 34 தான் லோடு இருக்குது. இப்போ இதில் இந்த விப்ரேட்டருக்கு போனால் லிவிங் வந்து 38.6, ரிட்டர்ன் வர்றது வந்து 41.2. அப்போ இது ரெண்டுக்கும் சென்சர் இருக்குது, இன்லெட்லேயும் அவுட்லெட்லேயும். அப்போ அது ரெண்டு தான் காட்டுறது. அப்போ அதுக்கு பிறகு விப்ரேட்டரில் ரெஃப்ரிஜரேட்டரில் ப்ரெஷரை பார்த்துட்டு அதில் டெம்பரேச்சரை பார்த்துட்டு அது ரெண்டு டிஃபரன்ஸை வந்து சேச்சுரேஷன் டெம்பரேச்சர். நாங்கள் அந்த பிடி சட்டில் போய்ட்டு பார்க்குறது வந்து இன்றைக்கி கல்குலேஷன் ஆகி இன்றைக்கி டிஸ்பிளே ஆகும். அது சேச்சுரேஷன் டெம்பரேச்சர். அதுக்கு ஒரு சேச்சுரேஷன் டெம்பரேச்சரும் லிவிங் சில் வாட்டரும் உள்ள டிஃபரன்ஸ் தான் இந்த ஸ்மால் டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் இருக்குது. அப்போ இது வந்து இந்த வாட்டர் கூல் லிக்விட் சில்லரில் வந்து மெயின் ஒரு வேல்யூ ஒன்று தான் இது. அப்போ இது வந்து நார்மலாக 4க்கு பார்க்க 3 பார்க்க கூடுறேன்டா இந்த சில்லரில் வந்து எஃபிஷியன்சி குறவு. அப்போ இது இப்போ நல்ல எஃபிஷியன்சி இல்லைங்க. அது மற்றது வந்து இப்போ லோடு குறவு, அதுதான் இவ்வளோ நல்ல எஃபிஷியன்சி இல்லைங்க. அப்போ இந்த சில்லர் வந்து ஷட் டவுன் ஆகும் வந்து 38ல். நாங்கள் வந்து எஃபெக்டிவ் ஆஃப்செட் 4 போட்டிக்கிறோம். 42 செட் பாயிண்ட்டுண்டா ஆஃப்செட் 4 போடக்குள்ள 38ல் இது வந்து ஷட் டவுன் ஆகும் கூலில். அதுக்கப்புறம் மாதிரி ரீசெட் ஆகும் வந்து ரீஸ்டார்ட் ஆகும் வந்து 48ல். ஏன்னா நாங்கள் ஷட் டவுனுக்கும் ரீஸ்டார்ட்டுக்கும் வந்து 10 ரிமோட் ரேஞ்ச் ஒன்று கொடுத்துக்கிறோம். அப்போ ஆஃப்செட் வந்து 6 கொடுத்துக்கிறோம். அப்போ 42லேருந்து 6 ப்ளஸ் ஆகினா 48ல் இது வந்து 1 ஆகும். கண்டென்சரில் வந்து இதுக்கு வந்து அப்ரோச்சுன்னு சொல்கிறேன். இதில் கேரியரில் ட்ரெயினில் எல்லாம் அப்ரோச்சுன்னு சொல்கிறேன். அப்போ கண்டென்சர் ஸ்மால் டெம்பரேச்சரில் வந்து யோர்க்கில். அப்போ இது வந்து இப்போ நல்லா இருக்குது. இது நார்மலாக 4க்கு பார்க்க கூடுறேன்டா அப்படி சரியில்லை நார்மலாக. அப்போ வந்து வேலை செஞ்சு கொண்டேக்கும் ஃபங்க்ஷன் சரியாகாது, எஃபிஷியன்சி குறையும். எங்களோட மோட்டருக்கு லோடு கூடும், கரண்ட் கூட ஆகும். அப்போ இதை வந்து எப்படி பார்க்குறேன்னா கண்டென்சரில் வந்து ப்ரெஷரில் சேச்சுரேஷன் டெம்பரேச்சர் அது மைனஸ் பண்ணுற வந்து லிவிங் கண்டென்சர் லிக்விட் டெம்பரேச்சர். அப்போ அதில் வர டிஃபரன்ஸ் தான் இது. நார்மலாக சொல்ல போனால் எவ்வளோ இதில் வந்து எங்களுக்கு தண்ணி ரெஃப்ரிஜரேட்டரை கூல் ஆகிக்கிறன்றது தான் அதில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த ட்ராப்லெட்டில் இருக்கிற டெம்பரேச்சர் சென்சரால் அதை பார்க்குறேன். அப்போ அதை வச்சு சப்பூவில் கால்குலேஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த ரெஃப்ரிஜரேட் லெவல் பொசிஷன்டா ரெஃப்ரிஜரேஷன் எவ்வளோ வந்து கண்டென்சர் லீக்க வேணும்ன்றது செட் பண்ணுறது. இது நார்மலாக வந்து கமிஷனிங் பண்ண போலே அவங்க செட் பண்ணுவாங்க. அப்போ அதுதான் கண்டினியூ பண்ணி கொண்டு போகிறது. செட் பாயிண்ட் எல்லாம் மாற்றுறது. அப்போ இதில் வாட்டர் சைக்கிளை பார்த்தோன்னா இப்போ ப்ரைமரி பம்பால் வந்துட்டு என்டர் ஆகுற வைப்ரேட்டருக்கு
லிவிங் வந்து போகிறது வந்து செகண்டரி பம்புக்கு தான். இது வந்து லிவிங் சில் வாட்டர் வந்து செகண்டரி பம்புக்கு போகிறது. அப்போ செகண்டரி பம்பால் வந்து எஃப்சிஓல் ஏஹெச்யூக்கு எல்லாம் சப்ளை பண்ணுறது. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வார தண்ணி வந்து ப்ரைமரி பம்புக்கு வந்துட்டு ப்ரைமரி பம்பால் இதுக்கு என்டர் ஆகும் மறுவாங்க. அப்போ இது வந்து கண்டென்சர் லைனில் ஒரு பம்ப் தண்ணி கண்டென்சர் சப்ளை. கண்டென்சரால் வந்துட்டு மறுவாலும் கூலிங் டவருக்கு போகிறாது பம்பால் வந்து. அப்போ இதுதான் இதில் நார்மல் பேசிக் சைக்கிள் வந்து. அது நடுவில் மிச்சம் கன்சனோட நடக்கிறதில்ல. நாங்கள் 1 by 1 பார்ப்போம். மோட்டரைஸ் வந்து வேல்வ் இருக்கு. அது வந்து இப்போ பிஎம்எஸ்ஆல் அப்படி ஒன்று பண்ணுறேன்னா மோட்டரைஸ் வேல்வ் ஓப்பன் பண்ணது. அப்படி அது வந்து கட்டாயம் இல்லை. ஆனால் அது வந்து நாங்கள் பிஎம்எஸ் ஆட்டோமேஷன் என்ன சரி கொடுத்துக்கிறேன்டா தான் மோட்டரைஸ் வேல்வ் தேவைப்படும். இல்லாட்டி நார்மலாக கேட் வேல்வ் அதுவரால் இது ஓப்பன் பண்ணேன். இப்போ இதில் கம்பல்சரை பார்த்தேன்னா இப்போ லோடு குறவு. இப்போ கம்ப்ரஸர் வந்து இப்போ ரீரோட்டேஷன் வேன் வந்து ஃபுல் க்ளோஸில் தான் நீக்குது. ஃபுல் க்ளோஸுங்கிறது இது ஃபுல் க்ளோஸ் இல்லை. 15% மாதிரி அது ஓப்பன் லிங்கும். ஆனால் அது டிசைன் பண்ணிக்கிற வந்து ஃபுல் க்ளோஸ் லிங்க். லோடு 35க்கு 35 ஆகினோடனே ஃபுல் குறைஞ்சிடும். அது மாதிரி ஃப்ரண்டியர் குறைஞ்சி எல்லாம் குறைஞ்சி இப்போ இது நார்மலாக ஒரே இதில் ஓடிக்கொண்டே லிவிங் வாட்டரில் டெம்பரேச்சர் கூடுற வரைக்கும். அதுக்கப்புறம் அதை டிசைட் பண்ணி மறுவா ரீரோட்டேட் பிஆர்பி ஓப்பன் ஆகும், லோடு கூடும், எம்ஜிஆர் கூடும். ஓகே கைஸ், அப்போ நாங்கள் திரும்ப வேறொரு நாளே பார்ப்போம். ஓகே பாய்.